பார்க்க போகிறோன்னா ஐஸ்கிரீம்ஸ்லாம் நார்மலாக நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது மெல்ட் ஆகிடுது. அது ஏன் மெல்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஏன் மெல்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரோவில் பார்த்த மாதிரி அந்த ஃப்ரீசர் ஐஸ்கிரீம் ஃப்ரீசர்லேருந்து ஒரு ஜூஸ் எடுத்தான் அந்த தம்பி. அந்த ஜூஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அது கட்டி ஆயிடுச்சு. ஏன் இந்த மாரி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதே அதில் இருக்க ஐஸ்கிரீம் நார்மலாக எப்பயும் போல் இருக்குது. அதே நம்ம அந்த ஐஸ்கிரீமை தூக்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா அது மெல்ட் ஆகிடுது. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெல்கம் டு மை சேனல். என்ன பார்க்குறோன்னா, நார்மலாக ஐஸ்கிரீமுக்கு ஏற்ற செல்சியஸ் அதாவது டிகிரி என்ன வேணும்னா -18 டிகிரி இல்லைனா -17 டிகிரி தான் ஐஸ்கிரீமுக்கு வேணும். ஆனால் ஜூஸுக்கு 0 டிகிரி செல்சியஸ் இல்லை 1 டிகிரி செல்சியஸ் அந்த பாசிட்டிவ் டைப்பில் தான் வேணும். இதுக்கு தான் இந்த இதுலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நார்மலாக ஜூஸை நம்ம நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சா அது நார்மல் ஃப்ரிட்ஜுக்கு ஏற்ற எலிஜிபிலிட்டியாக அந்த ஜூஸ் காணப்படுது, அந்த இன்க்ரீடியன்ஸு. அதனால் நம்ம நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சா அது எப்பயுமே அந்த கூலிங்கை மெயின்டைன் நீட்டாக இருக்கும். ஆனால் நம்ம ஐஸ்கிரீம் -18 டிகிரியில் நம்ம ஃப்ரிட்ஜ் இருக்காது. -18 டிகிரி இல்லாமல் வைக்கும் போது அது ஃப்ரிட்ஜில் வச்சாலும் மெல்ட் ஆகிட்டு இருக்குது. இதே நம்ம அந்த ஜூஸ் பாட்டில் ஐஸ்கிரீம் ஃப்ரீசரில் வைக்கும் போது அது டக்குன்னு கட்டியாகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்கிரீமுக்கு ஏற்றது -18 டிகிரி. அந்த 18 டிகிரி மெயின்டைன் பண்ணும்போது ஜூஸ் அதுக்கு அந்த ஜூஸோட இன்க்ரீடியன்ஸ் அதுக்கு ஒத்து வராது. அதனால் அது ஓவராக கூலிங் வைக்கிறதுனால அது கட்டியாயிடுது. இதனால தான் நம்ம ஐஸ்கிரீம் வாங்கிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது அது மெல்ட் ஆகிடுது. அதே ஐஸ்கிரீம் வைக்கிற ஃப்ரிட்ஜில் ஜூஸ் வைக்கும் போது அது கட்டியாயிடுது. இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.